பட்ஜெட்ல ஒரு வீடு வாங்கணும், ஆனால் குவாலிட்டி டிசைன் வேல்யூலாம் காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடாதா? உங்க கனவு வீடை உண்மையாலுமே நிஜமாக்கலாம். சவுத் இந்தியாலேயே ரியல் எஸ்டேட்ல ரொம்பவே நம்பிக்கையானவங்கன்னா அது டிவிஹெச் தான். ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் உங்க கனவு வீட்டை ரியாலிட்டி ஆக்குது இல்லையா? ரியாலிட்டி இவங்க 100% வாஸ்து பார்த்து தான் இந்த வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. அண்ட் ப்ரீமியமான வெரிஃபை டைல்ஸ் அண்ட் கிரானைட் ஃப்ளோரிங் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிசிடிவி, லிஃப்ட், பவர் பேக்கப்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. ஜிம் அண்ட் மல்டி பர்பஸ் ஹால், நார்த் அண்ட் ஈஸ்ட் ஃபேசிங் ஃபிளாட்ஸ், என்ட்ரன்ஸ் லாபி, கார்பரேஷன் வாட்டர் அண்ட் ஆர்ஓ வாட்டர், எலவேட்டர், 24/7 செக்யூரிட்டின்னு எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்கு. திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன், திருப்பூர் ஹைடி ஹப்னு எல்லாத்துல இருந்து ஜஸ்ட் 5 to 10 மினிட்ஸ்லேயே இங்கே ரீச் ஆகிடலாம். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு ஜஸ்ட் 20 மினிட்ஸ்லேயே போய்க்க முடியும். அவினாசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் 200 மீட்டர்லேயே இந்த லொகேஷன் லொக்கேட் ஆகியிருக்கு. 1 BHK ஃபிளாட்ல 52.53 லேக்ஸ்ல இருந்து 2 BHK ஃபிளாட்ல 69.53 லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஜஸ்ட் வீடு மட்டும் இல்ல, உங்க லைஃப் ஸ்டைல் அப்கிரேட். இப்போ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க ட்ரீம் ஹவுஸை ரியாலிட்டி ஆக்குங்க.